முன்னால ஒரு குரூப் ஃபர்ஸ்ட் குரூப் அவங்க ஒரு 4-5 பேர் பண்ணாம இருந்தாங்க. அவங்களுக்கு சேர்த்து. ஓகே ஓகே. எல்லாம் இப்போ சாட் ஜிபிடில போட்டுருங்க மாதாஜி, என்ன வேணுமோ எல்லாம் பிபிடி கிளீனா பண்ணி கொடுத்துரும். மாதாஜி எல்லாமே ஈஸியா வருதுங்க மாதாஜி. ஈஸியா பண்ணி கொடுத்துரும் மாதாஜி. மாதாஜி இப்ப சுயமா யாரும் யோசிக்கிறதே இல்ல. மண்டை ஏற்கனவே எல்லாருக்கும் மண்டைக்காலி. நமக்கு ஓபன் புக் பிரசன்டேஷன் அப்படிதான் மாதாஜி பண்ணாங்க. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, ஈஸியா பார்த்து அவ்வளவுதான். இப்ப அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனா வந்து அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். இது லைவ்ல போயிட்டமா, அப்புறமா வரேன். அதை இங்க சொல்லக்கூடாது இப்போ. மாதாஜி பரவாயில்ல, முன்னாடியே கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க. அப்புறம் நீங்களே குழு கொடுத்த மாதிரி ஆயிடும். ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வந்து 4 மணிக்கு அங்கே அந்த கிளாஸ்க்கு போய் உட்காரத்துக்கு முன்னாடி அந்த பிபிடி ப்ரெசன்டேஷனுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து இது அப்படின்னா இதெல்லாம் போட்டு ஜலக்கம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே போயிட்டேன். எனக்கு தெரியும் லேட் ஆகிட போகுதுன்ட்டு. கரெக்டாக அதே மாதிரியே ஆயிடுச்சு இன்னைக்கு. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். லேட் ஆயிடுச்சு இல்லையா? 5:35, 5 minutes லேட். பரவாயில்ல. அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவ. ஒரே நிமிஷம். நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा माताजी. प्रभुजी கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம படிக்க போறது சாப்டர் 10 படிக்கிறோம். அத்தியாயம் 10 படிக்கிறோம். கேட்டல் மற்றும் நினைவு கொள்ளும் முறைகளை பத்தி இருக்கு. இதுல இந்த அத்தியாயத்துல வந்து பிரபுபாதை என்ன சொல்லி கொடுக்குறாரு இந்த சாப்டர்ல? சிரவணம்னாக்க கேட்கணும், மற்றும் ஸ்மரணம்னா என்ன? நினைவு கொள்ளுதல். என்னெல்லாம் கேட்கிறோமோ அதை மறுபடி ரீகால் பண்ணி பார்க்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கிய பக்தியோட அங்கங்களில். அது ரெண்டுத்துக்கும் பக்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த மகத்துவத்தை தான் இந்த சாப்டர்ல விவரிக்கிறார். சிரவணம்னா என்ன? கிருஷ்ணன் என்னத்தை கேட்கணும்? கிருஷ்ணனோட திருநாமம், திவ்ய குணங்கள், லீலைகள் மற்றும் உபதேசங்களை தூய பக்தர்கிட்ட இருந்து கேட்கணும். நாம ரூப குண லீலைகள். ஆமா. பகவத்கீதை தொடர்ந்து கேட்பதால் மாயை. அது கேட்கறதுனால என்ன ஆகுது? பயம், துக்கம் மற்றும் அறியாமை நீங்கி பக்தி வளர்கிறது. நம்ம இந்த மாதிரி டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல வந்த உடனே நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் நம்ம அங்கேருந்து நம்மளதுலேருந்து கிளம்பி போயிடுது. கிளம்பிட்டு போயிட்டு என்ன ஆகுது? நமக்கு எல்லாம் பாசிட்டிவ் தான் கிடைக்கும். அதுக்காகவே நம்ம டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல இருக்கணும். ஓகே. கலியுகத்தில் சிறந்த சாதனை என்ன? வேதங்களை முழுமையாக கற்றறிவது எல்லாருக்கும் முடியாது. ஆனா ஒரு தூய பக்தர்களுக்கு ஹரிக்கதையை கேட்கறதுனால ஆன்மீக பலன்களை சீக்கிரமா கிடைச்சிடும் நமக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினுடைய அதனோட மகிமை என்ன? அதை படிச்சாக்க கிருஷ்ண பக்தியை விழிப்படை செய்கிறது. இது அனைத்து பாவங்களையும் மனக்கலக்கங்களையும் நீக்கி
பக்தனை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு இட்டு செல்கிறது. ஸோ பக்தனினுடைய வாழ்க்கையில வர துன்பத்தை எல்லாம் கிருஷ்ணர் கருணையாக ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணரின் கருணையாக எடுத்துக்கணும் நமக்கு வந்திருக்கிறதெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு மேலும் உறுதியுடன் அவரை நினைவு கொள்ளணும். ஐயோ இந்த கஷ்டம் வந்துருத்தே அப்படின்னு நம்மளை விட்டுட்டு அவரை விடக்கூடாது. அப்படியே மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். நம்ம இன்னும் ஜாஸ்தியா தான் பண்ணணும். கஷ்டம் கொடுத்தாக்க ஜாஸ்தியா தான் பகவான் ஏன்னா இன்னும் மேல மேல கஷ்டம் கொடுக்காம இருக்கணும். அதுக்காகவானு நம்ம அவரை பிடிக்கணும். பிடிச்சோம்னாக்கா அவர் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தூய பக்தி மலரும். நமக்கு கிருஷ்ணரும் நமக்கு உதவி பண்ணுவார். ஸோ இந்த சாப்டர்ல சுருக்கமா சொல்லணும்னா கேட்டல் மற்றும் நினைவு கொள்ளுதல் ஆகியவை பக்தியின் அடிப்படை தூண்கள். பக்தியோட அடிப்படை தூண்கள் என்னென்ன? சிரவணம் அண்ட் ஸ்மரணம். ஓகே. தூய பக்தியின் பக்தர்கள் சங்கத்தில் பகவானின் நாமம், குணம், ரூபம் மற்றும் லீலைகளை தொடர்ந்து கேட்டு நினைவு கூறும் ஒருவர் பொருள் உலக பந்தத்திலிருந்து விடுபட்டு கிருஷ்ண பிரேமியை அடைய தகுதியை பெறுகிறார். இதுதான் இந்த அத்தியாயத்துல முக்கியமான போதனை. ஓகே. இன்னைக்கு சாப்டர் 10 படிக்க போறோம். அத்தியாயம் 10. அதுல என்னென்ன? கேட்டல் மற்றும் நினைவில் கொள்ளுதல். அதான் கேட்டல்ங்கிறதுக்கு சிரவணம், நினைவில் கொள்றதுக்கு ஸ்மரணம். ரெண்டுத்தையும் அமைச்சிருந்தோம். கேட்டல் மற்றும் நினைவில் அதுக்குள்ள நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. அதெல்லாம் பிரிச்சு பார்த்தேன்னா 42 வரைக்கும் போன சாப்டர் படித்தோம். 43 46 வரைக்கும் இப்போ இருக்குது. அது கேட்டல் நினைவில் கொள்ள விரும்பினாங்க என்னென்ன இங்க வச்சுக்கணும்? நாமம், சிரவணம், அப்புறம் பொழுதுபோக்குகளுக்காக சரித்த சிரவணம், பொழுதுபோக்குகள் சரித்த சிரவணம், அப்புறம் குணங்கள் முதலியன குணாதி சிரவணம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது 44வது, இது 43வது பாயிண்ட்டுக்கு. 44வது பாயிண்ட் என்ன? ஆண்டவரின் இரக்கத்தை எதிர்பார்க்கணும். அதுக்கு 45ங்கிறது நினைவு, 46ங்கிறது தியானம். இந்த 4 பாயிண்ட்ஸ் தான் இந்த சாப்டர்ல இப்ப பார்க்க போறோம். முக்கியமா மந்திரத்துல பாம்பு கடி குணமாகும் அப்படின்னு சொல்றான். அது என்ன மந்திரம்? ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தால அதை ஜபிச்சாலே பாம்பு கடிச்சது சரியா போயிடும் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லியிருக்கான். ஓகே. அதே மாதிரி இளமையும் வீரியத்தையும் போதையும் அளிக்கிறது எது? அமிர்தம் இல்லையா? எளிமையாக சொன்னால் போதையில் அதை கேட்பது ஆன்மீக வலிமையை தருகிறது. ஸோ ஹியரிங் சிரவணம். அதுக்கு என்ன? நாம சிரவணம். நாமங்கள்ல என்ன? திருநாமங்களை கேட்கணும். லீலா சிரவணம், பகவானின் திவ்ய லீலைகளை கேட்கணும். குணா அதிசிரவணம், பகவானின் திவ்ய குணங்கள் மற்றும் பிற மகிமைகளை கேட்கணும். இதுதான் சிரவணத்தை பத்தி. ஓகே. அடுத்தது எக்ஸ்பெக்டிங் லார்ட்ஸ் மர்சி. எப்படி இறைவனோட கருணை எப்படி கிடைக்கும்? எதிர்மறையான சூழ்நிலைகளில் கிருஷ்ண சிந்தனையை கடைபிடிக்கணும். துன்பங்களையும் விளைவுகளையும் இறைவனின் கருணையாக ஏற்றுக்கொள்ளணும். மனதளவில் மீண்டும் மீண்டும் வணக்கங்களை நமஸ்காரங்களை சமர்ப்பிப்பது. நினைவு மற்றும் தியானம். ரூப தியானம். அது தியானத்துக்கு என்னென்ன இருக்கு? 4 திருசு தியானம் இருக்கு. ரூப தியானம், குண தியானம், கிரீடா தியானம், சேவா தியானம். நிறைய ஞாபகம் வச்சுக்கணும். அந்த NOD படிக்கிறச்சே இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். ரூபம்னா என்ன? பகவானின் திவ்ய திருவுருவத்தை தியானிக்கிறது. தியானம்னாக்க பகவானின் திவ்ய குணங்களை தியானித்தல். கிரீடா தியானம் அப்படின்னாக்க பகவானின் திவ்ய லீலைகளை தியானித்தல். சேவா தியானம்னா பகவானுக்கு செய்யும் சேவையை தியானித்தல். ஓகே. கேட்டல் மற்றும் நினைவு கொள்ளுதல், ஆண்டவரின் இரக்கத்தை எதிர்பார்த்தல். அதே தான் திருப்பி வருது. இப்போ படித்தோம் இல்லையா? அதே பாயிண்ட்ஸ் தானே இப்போ இதுக்கு முந்தின ஸ்லைடு. பாவரி மடிப்பெறுகிறேன்னு பத்ம புராணத்தில் சொல்றது இல்லை, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. துன்பத்தை சாதனா பக்திக்குரிய வாய்ப்பாக மாற்ற முடியும். 2 வழிகளை குறிப்பிடுகிறது. என்னென்ன? கருணையாக ஏற்றுக்கொள், இதைவிட மேலானதற்கு தகுதியானவன் என்பதை அறிந்து சரியான மனப்பான்மை தேவை. இதுக்கு செயல்களுக்கான விளைவுகளும் அனுபவிக்கும் போது மனதிற்குள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த 2 இதுல பிரித்து வருகிறது. எது? ஆண்டவரின் இரக்கத்தை எதிர்பார்க்கறது, அப்புறம்
இந்த இது எப்படி பிரிக்கிறது? அவரை நினைக்கிறது அப்படின்னா அனைத்து வகையான மங்களங்களுக்கும் தகுதி வாய்ந்தது விஷ்ணு புராணம். விஷ்ணு புராணத்துல பார்க்கலாம். அதை பாவ விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். அதுக்கு பத்ம புராணத்துல பார்க்கலாம் அதை. ஸோ தியானம் அப்படின்னா 46வது பாயிண்ட், நினைவு கூறலை விட ஆழமானது, விரிவான சிந்தனைக்குரியது. அந்த தியானத்தை எத்தனை பிரிக்கலாம்? 4 டைப்பா பிரிக்கலாம். ரூபா தியானம், குண தியானம், கிரீடா தியானம், சேவா தியானம். ஓகே. மனிதருக்குள் சமையல் செய்து கொண்டிருந்த போது விரல்களை சுட்டுக்கொண்டு தென்னிந்திய பிராமணரின் கதை. யாருக்காவது அந்த கதை தெரியுமா? Story of a South Indian Brahmana burnt fingers while mentally அவ மனசுக்குள்ளேயே அப்படியே வச்சுன்னு பகவானை நினைச்சிட்டு விடுங்கிறா. மனசுக்குள்ளேயே அவ சுட்டுன்றா மென்டலி. நம்ம எல்லாம் தூக்கத்துல கனவு கண்டுட்டு அலறுமோ இல்லையா, அந்த மாதிரி அவ நிஜமாவே பகவானை நினைச்சிட்டு இதுக்கு அதுதான் சேவா தியானம். மனிதருக்குள் சமையல். இது என்ன கதைங்கிறத நான் ஃபுல்லும் சொல்றேன் அப்புறமா. மனதில் சமையல் செய்து கொண்டிருந்த போது விரல்களை சுட்டுக்கொண்ட தென்னிந்திய பிராமணரின் கதை தான் சேவா தியானத்துக்கு எக்ஸாம்பிள். ஓகே. சாப்டர் 9ல என்ன படித்தோம்? தூய பக்தி தொண்டை பயிலும் முறைகள். பக்தியின் 64 அங்கங்களில் 20லேருந்து 42 வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு 43லேருந்து பார்க்குறோம். தூய பக்தி 64லேருந்து இப்போ 43லேருந்து 46 வரையிலான அங்கங்களுக்கான வேத சான்றுகள் இங்கே வழங்கப்பட்டுள்ளன. இது திருவிளையாடல்களை செவிமுடுத்தல் மற்றும் இறைவனை நினைவு கூறுதல் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அவ்வளவுதானே? ஓகே. எஸ் மாதாஜி, யார் படிக்கிறீங்க? தங்கமணி மாதாஜியா? பாரதியா மாதாஜி? யார் வேணாலும் படிக்கணும். மாதாஜி படிக்கிறீங்களா? கேட்டல் மற்றும் நினைத்தலுக்கான உத்திகள். கேட்டல் கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டின் தொடக்க நிலையே கேட்டல் ஆகும். இதனை வடமொழியில் ஸ்ரவணம் என்பர். மக்கள் அனைவருக்கும் பக்தி நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்களால் அதனை பற்றி கேட்க முடியும். கேட்டல் என்பது கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுவதற்கு இன்றியமையாதது. உன்னத ஒளி மந்திரங்களை செவியார கேட்பின் ஒருவன் விரைவில் தூய்மை பெற்று தன் மனதில் தூய்மை பெறுகிறான். பகவான் சைத்தன்யர் கேட்டல் என்பது மிகவும் முக்கியமானது என்று வற்புறுத்துகிறார். அது மாசுடைய ஆத்மாவின் இதயத்தை சுத்தம் செய்கிறது. அதனால் அவன் விரைவில் பக்தி தொண்டில் ஈடுபடுவதோடு கிருஷ்ண உணர்வையும் புரிந்து கொள்கிறான். கருட புராணத்தில் கேட்பதன் முக்கியத்துவம் அழுத்தமாக வற்புறுத்தப்படுகின்றது. உலகின் கட்டுப்பட்ட நிலையானது பாம்பு கடித்த மனிதன் உணர்வின்றி கிடப்பது போன்றதாகும். இது ஏனென்றால் உணர்வற்ற இரு நிலைகளுமே மந்திர ஒளியால் முடிவு பெறுகின்றன என்று அப்புராணத்தில் குறிப்பிட்டிருக்கின்றது. ஒரு மனிதனை பாம்பு கடித்தால் அவன் உடனே இறந்து விடுவதில்லை. முதலில் உணர்விழந்து ஒரு மயக்க நிலையில் இருக்கிறான். அதுபோல் உலகில் உள்ள ஒருவன் தனது உண்மையான இந்த அனாலஜில இதெல்லாம் எழுதலாம். எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா இந்த L3க்கு நீங்க தப்பிச்சிருவீங்க அப்ஜெக்டிவ்ல. அப்புறம் பக்தி சாஸ்திரி நெக்ஸ்ட் லெவல் போகும்போது அப்போ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க, இந்த அனாலஜி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கம்மா. அப்போ ஒரு ஷார்ட்டா எழுதணும். அதுக்கெல்லாம் இப்போ விடிச்சே தயார் பண்ணிக்கோங்க. தெலுங்கு. அதுபோல் உலகில் உள்ள ஒருவன் தனது உண்மையான ஆத்மாவை அறியாததினாலும் தனது உண்மையான கடமை மற்றும் கடவுளுடன் தனக்குள்ள தொடர்பு பற்றி அறியாதிருப்பதாலும் அவனும் கூட உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். ஆகவே உலக வாழ்க்கை என்பதற்கு பொருள் மாயை என்னும் பாம்பினால் கடிக்கப்பட்ட ஒருவன் கிருஷ்ண உணர்வில்லாதவனாக இருப்பதால் அவன் பெரும்பாலும் இறந்தவனே ஆவான் என்பதாகும். இப்போது பாம்பினால் கடிக்கப்பட்டு இறந்தவனாக கருதப்பட்ட அந்த மனிதன் சில மந்திரங்களை ஓதுவதன் மூலம் மீண்டும் உயிர் பெற்றவனாகிறான். இம்மந்திரங்களை ஓதுவதில் தேர்ந்த சிலராலே இச்சாதனையை செய்ய முடியும். அதுபோல் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை கேட்பதால் ஒருவன் உலகின் உணர்வற்ற மயக்க நிலையிலிருந்து கிருஷ்ண உணர்விற்கு திரும்பி வர முடியும். ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 29ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் பகவானின் லீலைகளை பற்றி கேட்பதன் முக்கியத்துவம் பற்றி பரீட்சித்து மன்னருக்கு சுகதேவ கோஸ்வாமியால் எடுத்துரைக்கப்படுகின்றது. அன்பிற்குரிய அரசனே, மகா ஆச்சாரியார்கள், புனித ஆசிரியர்கள் பகவானின் உன்னத லீலைகளை பற்றி பேசும் இடத்தில் ஒருவர் இருத்தல் வேண்டும்.
அந்த ஆச்சாரியர்களின் முழு நிலவு போன்ற முகங்களிலிருந்து பொங்கி வரும் அமிர்த நதிக்கு ஒருவன் தனது செவியில் இடம் கொடுக்க வேண்டும். உன்னத ஒலிகளை ஒருவன் தொடர்ந்து கேட்பதில் ஆர்வமுடையவனாக இருந்தான் என்றால் பின்னர் அவன் நிச்சயம் அனைத்து வகையான பசி, தாகம், பயம், துக்கம் போன்றவற்றிலிருந்தும் விடுதலை பெறுவான். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் கேட்டல் என்னும் இம்முறை இன்றைய கலியுகத்தில் ஆத்ம உணர்வு பெறுவதற்கு சிறந்த வழி என்று பரிந்துரைக்கின்றார். இக்கலியுகத்தில் ஒழுங்குமுறை விதிகளை முற்றிலும் பின்பற்றுவதோ முன்னர் பரிந்துரை செய்யப்பட்ட வேதங்களை நன்கு கற்பதோ மிகவும் கடினமானதாகும். எனினும் மகா பக்தர்கள் மற்றும் மகா ஆச்சாரியார்கள் எழுப்பும் உன்னத ஒளி அலைகளை ஒருவன் தனது செவிகளில் ஏற்றுக்கொண்டான் என்றால் அது ஒன்றே அவனுக்கு அனைத்து வகையான மாசுக்களிலிருந்தும் விடுதலை அளிக்கும். அதனால் தான் சைத்தன்ய மகாபிரபு பகவானின் உண்மை பக்தர்களான அதிகாரமுடையவர்களிடமிருந்து ஒருவன் கேட்டல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். ஆன்மீகத்தை தொழிலாக கொண்ட மனிதர்களிடமிருந்து கேட்பதனால் பயனில்லை. நாம் உண்மையான ஆத்ம உணர்வு பெற்றவர்களிடமிருந்து கேட்டோம் என்றால் சந்திரனிலிருந்து பொங்கி வரும் அமிர்த தாரகைகள் போன்ற அமிர்த நதிகள் நமது செவிகளினுள் பாய்ந்தோடும். இதுவே உருவகமாக மேலே உள்ள ஸ்லோகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையில் கிருஷ்ண உணர்வு படிக்கிறீங்களா மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க பிரபுஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுவதால் மட்டுமே ஒரு லோகாயதவாதியால் அவனது உலகியல் நாட்டங்களை துறக்க முடியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஓர் உயர்ந்த செயலை காணும் வகையில் அவனால் தனது தாழ்ந்த செயலை விட்டுவிட முடியாது. உலகில் ஒவ்வொருவரும் கீழியற்கையின் மாய செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் ஒருவனுக்கு கிருஷ்ணனால் செய்யப்படும் உயர் இயற்கையின் செயல்களை ஸ்கிரால் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிட்டேன் பிரபுஜி. துவைப்பதற்கு சந்தர்ப்பம் ஸ்கிரால் பண்ணுங்க. பண்ணிருக்கேன் பிரபுஜி. இப்போ ஒரு நிமிஷம். சொய்ப்பதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது என்றால் பிறகு அவன் தனது கீழான இன்பங்கள் அனைத்தையும் மறந்து விடுவான். கிருஷ்ணர் குருஷேத்திர போர்க்களத்தில் உரையாடும் பொழுது லோகாயவாதிகளின் கண்களுக்கு அது இரு நண்பர்களுக்கு இடையிலான உரையாடலாக தெரிகின்றது. ஆனால் உண்மையில் அது கிருஷ்ணரின் திருவாயிலிருந்து பொங்கிய பிரவகிக்கும் அமிர்த நதியாகும். அர்ஜுனன் அந்த மந்திர ஒலிக்கு தனது செவியில் இடம் அளித்தான். அதனால் அவன் உலகில் பிரச்சனைகளின் அனைத்து மயக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றான். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் கண்டம் 1ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் உன்னத ஒலி அதிர்வுகளால் போற்றப்படும் பகவான் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஒருவன் மாறா இச்சையுடையவனாக இருந்தான் என்றால் அவன் எப்போதும் அவரது கீர்த்திகளையும் உன்னத குணங்களையும் கேட்டல் வேண்டும். இதயத்தில் உள்ள அனைத்து வகையான பாவங்களையும் நிச்சயம் கொள்ளும் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. பகவானின் கருணையினை எதிர்பார்த்தல். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகத்தில் போற்றற்குரிய பகவானே, உமது காரணமற்ற கருணையானது தனக்கு அருளப்பட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும். தனது முந்தைய தீவினை பயனால் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நகுலன் உமக்கு தனது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மரியாதைக்குரிய பந்தனங்களை செலுத்துகிறான் என்றால் அவன் நிச்சயம் விடுதலை பெறுவதற்கு தகுதியுடையவாகின்றான். ஏனென்றால் அவ்விடுதலை அவனது நியாயமான கோரிக்கையாகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தின் இக்குறிப்பு எல்லா பக்தர்களுக்கும் ஒரு வழிகாட்டும் நெறியாக இருத்தல் வேண்டும். ஒரு பக்தன் தனது முந்தைய தீவினை பயனிலிருந்து உடனே விடுதலை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. இது போன்ற தீவினை பயனிலிருந்து விடுபட ஆத்மா எவருமில்லர். ஏனென்றால் இது போன்ற தீவினை பயனிலிருந்து ஏனென்றால் வாழ்க்கை என்பதற்கு பொருளோ தனது முன்வினை பயனால் இன்பமோ துன்பமோ அதனை தொடர்ந்து அனுபவிப்பது என்பதே ஆகும்.
ஒருவன் தனது உலகியற் செயல்களை எல்லாம் செய்து முடித்து விட்டார் என்றால் அவனுக்கு பிறப்பு என்பதே கிடையாது. இது கிருஷ்ண உணர்வு செயலை ஒருவன் செய்ய தொடங்கும் பொழுது சாத்தியமாகும். ஏனென்றால் இது போன்ற செயல்கள் பயன் விளைவிப்பதில்லை. ஆகையால் ஒருவன் கிருஷ்ண உணர்வு செயல்களில் நிறைவு பெற்றவுடன் அவன் மீண்டும் இவ்வுலகில் பிறப்பெடுக்க மாட்டான். தனது முன்வினை பயனிலிருந்து முற்றிலும் விடுபடாத ஒரு பக்தன் தனது பாதையில் எத்தனை தடைகள் ஏற்பட்ட போதிலும் கூட கிருஷ்ண உணர்வு செயல்களை கவனமுடன் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். அவ்வாறு தடைகள் ஏற்படும் பொழுது அவன் கிருஷ்ணரை நினைத்து அவரது கருணையினை எதிர்நோக்க வேண்டும். அது ஒன்றே ஆறுதலாகும். ஒரு பக்தன் இதே உணர்வுடன் தனது வாழ்க்கை நாளை கழித்தான் என்றால் அவன் பகவானின் இதே இருப்பிடத்திற்கு உயர்வு பெறுவான். இது போன்ற செயல்களால் அவன் இறையுலகில் நுழைவதற்கான உரிமையை பெறுகிறான். இச்சிலோகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் சரியான வார்த்தை தாய பாக் என்பதாகும். தாயபாக் என்பது தனது தந்தையின் சொத்துக்கு ஒருவன் சட்டப்படி வாரிசு ஆவதை குறிப்பிடுகின்றது. அதுபோல கிருஷ்ண உணர்வு கடமைகளை செய்வதில் எல்லா விதமான இடர்பாடுகளும் ஆளாகும் ஒரு தூய பக்தன் உன்னத உறைவிடத்தில் நுழைவதற்கு சட்டப்படி தகுதியானவனாகின்றான். நினைத்தல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராச்சும் படிக்கிறீங்களா? நெக்ஸ்ட் நீங்க படிங்க பானுமதிஜி. ஓகே மாதாஜி, யாரும் படிக்கலன்னா படி. நினைத்தல். ஏதோ ஒரு வழியில் ஒருவன் தனது மனதில் கிருஷ்ணருடனான உறவினை தொடர்ந்து நிலைபெற செய்தான் என்றால் அந்த உறவு நினைத்தல் எனப்படும். இந்த நினைத்தலை பற்றிய ஒரு அருமையான குறிப்பு விஷ்ணு புராணத்தில் உள்ளது. அதில் முழுமுதற் கடவுளை நினைப்பதன் மூலம் எல்லா உயிர்களும் எல்லா விதமான புண்ணியங்களுக்கும் தகுதி உடையவர்களாகின்றனர். எனவே பிறப்பற்றவரும் நித்தியமானவருமான பகவானை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருப்பேனாக என்று கூறப்பட்டிருக்கிறது. பத்ம புராணத்தில் இந்த நினைத்தலை பற்றி பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருக்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துவேன். ஏனென்றால் ஒருவன் தனது மரண வேளையிலோ அல்லது வாழும் காலத்திலோ அவரை நினைப்பானாகில் அவன் தனது எல்லா பாவங்களின் பலன்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். தியானம். தியானம் என்பதற்கு தனது மனதினை பகவானின் வடிவம், பகவானின் குணங்கள், பகவானின் லீலைகள், பகவானின் தொண்டு முதலியவற்றின் சிந்தனையில் ஈடுபடுத்துதல் என்று பொருளாகும். தியானம் என்பது ஏதோ அருவமானது அல்லது சூன்யமானது அல்ல. வேத சாஸ்திரங்களை பொறுத்த மட்டில் தியானம் என்பது எப்போதும் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தின் மீது நிலைத்தல் என்பதாகும். நரசிம்ம புராணத்தில் பகவான் வடிவத்தை தியானிப்பதை பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. அது முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை சிந்திப்பதான தியானமே உன்னதமானதும் இன்ப துன்பங்களை கலந்ததாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது போன்ற தியானத்தால் ஒழுக்கங்கெட்டவன் கூட அவனது பாவத்தின் பலன்களில் இருந்து விடுபட முடியும் என்கிறது. விஷ்ணு தர்மத்தில் பகவானின் உன்னத குணங்களின் மீதான தியானத்தை பற்றி ஒரு குறிப்பு உள்ளது. அதில் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபட்டும் பகவானின் உன்னத குணங்களை இணைத்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் தூய்மை பெற்றவுடன் கடவுள் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவர்கள் ஆகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது தனது அனைத்து பாவங்களின் பலன்களில் இருந்து விடுதலை பெறாது ஒருவனால் இறை உலகில் புக முடியாது. ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலைகள் போன்றவற்றை நினைப்பதன் மூலம் தனது பாவத்தின் பலன்களை தடுத்து கொள்ள முடியும். பத்ம புராணத்தில் பகவானின் செய்கைகளை சிந்திப்பது பற்றி இவ்வாறு கூறப்படுகின்றது. எப்போதும் பகவானின் இனிமையான லீலைகள் மற்றும் அற்புத செய்கைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உலகியல் மாசுக்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறான். புராணங்கள் சிலவற்றுள் பக்தி செயல்களை பற்றி ஒருவன் தியானம் செய்தான் என்றால் அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காணலாம் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இது பற்றிய ஒரு கதை பிரம்ம வைவர்த்த புராணத்தில் உள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள பிரகிஷ்டானபுரம் என்னும் ஊரில் ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவன் ஏழையான போதிலும் தனது முந்தைய பாவங்களின் பலனாலும் கிருஷ்ணரின்
விருப்பத்தாலும் தனக்கு போதிய பொருளோ செல்வமோ கிடைக்கவில்லை என்று கருதி அது பற்றி வருந்தாது வழக்கமான அமைதியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் வெள்ளை மனதுடையவன். சில சமயம் அவன் ஆத்ம உணர்வு பெற்ற மகாத்மாக்களின் சொற்பொழிவுகளை கேட்க செல்வான். அது போன்ற ஒரு கூட்டத்தில் ஒரு முறை அவன் வைஷ்ணவ செயல்களை பற்றி சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அம்மேன்மையான செயல்களை தியானத்திலும் கூட ஒருவன் செய்ய முடியாது என்று அறிந்து கொண்டான். வைணவ செயல்களை உடல் அளவாலே செய்ய இயலாவிடில் உளப்பூர்வமாக ஒருவன் அச்செயல்களை தியானித்து அதே பலன்களை பெறலாம். அப்பிராமணன் ஏழையாக இருந்த காரணத்தால் தியானத்தின் மூலம் மிகவும் ஆடம்பரமான பக்தி செயல்களை சிந்திக்கலாம் என்று தீர்மானித்து அதை செயல்படுத்தவும் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதுங்களா? ஓகே மாதாஜி. கேக்குது மாதாஜி, படிங்க. சில சமயம் அவன் கோதாவரி நதிக்கு நீராட சென்று நீராடி முடித்தவுடன் ஆற்றங்கரையிலே ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து பிராணாயாமம் எனப்படும் சுவாச பயிற்சியின் மூலம் தனது மனதினை ஒருமுகப்படுத்தினான். இப்பயிற்சிகள் தானாகவே ஒருவனது மனதினை ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நிலை பெற செய்வதற்குரியவை ஆகும். சுவாச பயிற்சியால் மற்றும் பல்வேறு யோகங்களின் பலன் இதுவே ஆகும். முன்னாளில் சாதாரண மனிதர்கள் கூட எவ்வாறு தங்கள் மனதினை இறைவனது அச்சிந்தனையில் நிலைபெற செய்வது என்பதை நன்கு அறிந்திருந்தனர். அதனால் அந்த பிராமணனும் அதனை செய்தான். அவன் பகவானின் உருவத்தை தனது மனதில் பதிய செய்தவுடன் அவன் தனது தியானத்தில் பகவானுக்கு விலை உயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள், மணிமகுடங்கள் போன்றவைகளை அணிவதாக கற்பனை செய்ய தொடங்கினான். பின்னர் அவன் கற்பனையிலே கோவிலை மிகவும் அருமையாக சுத்தம் செய்தான். சுத்தம் செய்து முடித்தவுடன் அவன் தன்னிடம் பல பொன் சொம்புகளும் வெள்ளி சொம்புகளும் இருப்பதாக கற்பனை செய்து அவற்றை ஆற்றுக்கு எடுத்து சென்று அவற்றில் புனித நீரை ஊற்றி நிரப்பினான். அவன் கோதாவரி ஆற்றிலிருந்து மட்டுமல்லாது கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி போன்ற நதிகளிலிருந்தும் கூட நீர் எடுத்து வந்தான். ஒரு வைஷ்ணவன் மந்திரங்களை ஓதுவதன் மூலம் இப்புண்ணிய நதிகளின் நீரை பெறுகிறான். இந்த பிராமணனோ மந்திரம் ஓதுவதற்கு பதிலாக தானே நேரடியாக அந்த நதிகளுக்கு சென்று பொன், வெள்ளி பாத்திரங்களில் நீர் எடுத்து வருவதாக கற்பனை செய்தான். பிறகு அவன் வழிபாட்டுவதற்குரிய மலர்கள், மலங்கள், வாசனை திரவியங்கள், சந்தனம் போன்றவற்றையும் சேகரித்தான். அவன் எல்லாவற்றையும் திருமூர்த்தியின் முன்பு சமர்ப்பித்தான். இந்த மலர்களும் நீரும் வாசனை திரவியங்களும் திருமூர்த்திகளின் திருப்திகளுக்காகவே படைக்கப்பட்டன. பிறகு அவன் தீப ஒளி காண்பித்தான். இவ்வாறு வழிபடுவதற்குரிய ஒழுங்குமுறை வழிகள் அனைத்தையும் அவன் சரியாக செய்து முடித்தான். இவ்வாறு வழிபடுவதை தனது கடமையாக கொண்டு அதனை கற்பனையிலும் பல வருடங்கள் தொடர்ந்து அவன் செய்து வந்தான். ஒரு நாள் அப்பிராமணன் தனது கற்பனையில் பாலும் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்து அதனை திருமூர்த்திக்கு படைத்தான். எனினும் அதில் அவன் முழு திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் சர்க்கரை பொங்கல் அப்போதான் தயாரிக்கப்பட்ட மிகவும் சூடாக இருந்தது. சர்க்கரை பொங்கலை சூடாக உண்ணக்கூடாது. அது ஆற ஆறதான் அதன் சுவையும் அதிகரிக்கும். சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் செய்யப்பட்டிருந்தது. பானையை அவன் தனது விரலை சுட்டுவிடும் என்று கருதவில்லை. இவன் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வைகுண்டத்தில் லட்சுமி தேவியிடம் வீட்டிருந்த பகவான் நாராயணர் சிரிக்கத் தொடங்கினார். அவர் திடீரென்று சிரிப்பதைக் கண்டு ஒன்றும் புரியாத அதிர்ஷ்ட தேவதைகளும் அனைவரும் பகவான் நாராயணனிடத்திடம் அதன் காரணத்தினை வினவினர். பகவான் அதற்கு பதில் கூறாது அப்பிராமணனை அங்கு அழைத்து வர சொன்னார். வைகுண்ட லோகத்திலும் சென்று புஷ்பக விமானம் பகவானின் முன்பு அந்த பிராமணனை அழைத்து வந்தது. பகவான் என்ன நடந்தது என்பதை முழுவதுமாக எடுத்துரைத்தார். அந்த பிராமணன் பகவான் மற்றும் லட்சுமி தேவிகளிடம் சேர்த்து வைகுண்ட லோகத்தில் ஒரு நித்திய இடம் பெற பேறு பெற்றான். இது பகவான் அவரது உறைவிடத்தில் இருந்த போதிலும் எவ்வாறு எல்லா இடங்களிலும் நிக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. ஹரே கிருஷ்ணா. பகவான் வைகுண்ட லோகத்தில் இருந்த போதிலும் அப்பிராமணனை அவரை தியானத்தில் வழிபட்ட பொழுது அவனது இதயத்திலும் வீற்றிருந்தார். அதிலிருந்து பகவானுக்கு தியானத்தில் கற்பனையாக அளிக்கப்படும் பொருட்கள் கூட அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்றால் அவை ஒருவனுக்கு அவன் விரும்பிய பலனை பெறுவதற்காக உதவுகின்றன என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது என்ன கதை ஒண்ணு சொன்னோம் மாதாஜிங்க.
மனதிற்குள் சமையல் செய்து கொண்டிருக்கும் போது விரல்களை சுட்டு கொண்ட தென்னிந்திய பிராமணரின் கதை. இப்ப இதுக்கு ஈக்குவலா தானே வருது மாதாஜி. இப்ப கடைசியில படிச்சேல இந்த பாயிண்ட்டுக்கு சமமா தானே வருது. எல்லாத்தையும் மனசுலயே எல்லாம் பண்ணிட்டாரு அவரு. மனசுல சக்கரை பொங்கல் பண்ணி இறக்கி வச்சிருக்காரு. அது வந்து கையில சுடுதுன்னு அவருக்கு ஃபீல் பண்றாரு. சுடுமோ நினைச்சாரு, நிஜமே சுட்டுருது அவருக்கு. அப்பதான் அவ்வளவு பக்தி அவருக்கு. ரொம்ப நிறையவே நடக்கிறது மாதாஜி பிரபுஜி இல்லையா? நிறையவே நடக்குது. அதே என் ஹஸ்பண்ட் வந்து அந்த காலத்துல எனக்கு அவ்வளவா ட்ரீம்ஸ் எல்லாம் வராது. அது யாருக்கெல்லாம் அந்த கனவெல்லாம் ரொம்ப வருதுனாக்க உடம்புல வந்து வீக்கா இருக்கிறது, இந்த பாடியா இருந்துன்னு வச்சுங்களேன், அவளுக்கு நிறைய கனவு வரும். அவர் எப்படி தூங்கிட்டே இருந்தார். ஒரு நாளைக்கு இது ஆன்லைன் இதில் இருக்கா, சரி நான் இது யூடியூப் முடித்த உடனே நான் அப்புறமா சொல்றேன் அந்த கதையை. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ वृंद की जय, श्रीला प्रभुपादा की जय, आचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அது கதையை சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.